அந்தரத்தில் சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கமுடா. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஏகே தமிழ் மலேசியா யூடியூப் சேனலில் இணைஞ்சிருக்கீங்க. இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பண்டார் கமுடா கோவ் டிஸ்கவரி பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் புதுசாக திறந்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டிவிட்டி நம்ம செய்யலாம். ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ நான் செய்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு தாராளமாக வரலாம். சின்ன பிள்ளைங்க கூட வரலாம். இங்கே பாருங்கள், சின்ன பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க. ஸோ சில இன்புட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெங்கில் இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு இடம், அழகான ஒரு இடம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்துக்கிட்டதோட ஆக்டிவிட்டி செய்கிறேன்னு சொல்லியிருந்தாலே. ஸோ இந்த இடத்தினோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. பாருங்களேன், நிறைய ஸ்பாட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் இருக்குது. ஸோ யார் ரொம்ப ஸ்பாட்ஸை விரும்புகிறாங்களோ கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். இந்த அக்கா மேலே நின்றுக்கிட்டு இருக்காங்க, எங்கிட்டு போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பாட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் செய்யலாம். நிறைய பேர் கலந்துருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருக்குது. பண்ணுறீங்களாங்க, இங்கே பாருங்கள் பஸ்கள் இருக்குது. அந்தரத்தில் பஸ்கள் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த இடத்துக்கு நீங்கள் வரலாம். ஊஞ்சல் கூட இருக்குது. சின்ன பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா தாராளமாக ஆடலாம், கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க, ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து 5G சிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து பாருங்கள், பாருங்கள் இந்த பில்டிங்லாம் பாருங்கள், இந்த கல் அடிக்கிற விதம்லாம் பாருங்கள். ஸோ இது வந்து ஸ்டாபாக்கு புதுசாக செய்ய போகிறாங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சூனோ லேட்டஸ்ட் ஸ்டாபாக் இங்கே வரப்போகுது. ஸோ தாராளமாக இங்கே ஒரு ஜோக்கான ஒரு லேப்பாக பண்ணுற இடம். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்துட்டு உள்ளே இருக்குது. இந்த பில்டிங்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். கைஸ், நம்ம உள்ளே இருக்கோம். பார்த்தீங்கன்னா காஃபி குடிக்கிற இடம் இருக்குது. அழகாக இருக்குங்க இடம், உண்மையிலே பீஸாக இருக்குது. நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும் ஃபேமிலியோடு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு நீங்கள் தாராளமாக வரலாம். இதில் தான் நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் போக போகிறோம். பாருங்கள், நாக்கால் அப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் ஏறி போக போகிறோம். டிக்கெட் வாங்குகிற கவுண்டர் அங்கே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருவாங்க. இந்த ஸ்டிக்கர் வந்து நீங்கள் கையில் ஒட்டிக்கணும். ஸ்டிக்கர் இந்த மாதிரி நம்ம கையில் ஒட்டிக்கணும் ஏறத்துக்கு முன்னுக்கு. இங்கே சேஃப்டி செக்கப்லாம் இருக்குது. ஸோ எல்லாம் உட்காந்த பிறகு சரியாக அந்த சேஃப்டி பெல்ட்லாம் போட்டிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல விஷயம். இங்கே பாருங்கள், ஃபுல் ஹவுஸ் ஆயிடுச்சு. எல்லோரும் நிறைய பேர் ஏறி உட்காந்துட்டாங்க. இப்படி தாங்க மேலே ஏறும், மெதுவாக ஏறும். அப்படியே மேலே போகுது பாருங்களேன், மேலே போக ஆரம்பிச்சிருச்சு.
விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இல்லை, 25 ரிங்கெட் தான். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விலையெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரிலாம் மற்ற இடத்துல இருக்கான்னு தெரியல, இப்போ எனக்கு தெரிஞ்சு இல்லை. அதனால தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். சூப்பராக இருக்குங்க, ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. ஃபேமிலியோடு இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் என்ஜாய் பண்ண வரலாம். இது பார்க்க எப்போ இருக்குது, நல்லா இருக்கா? பயமாக இருக்காது, ஏறுங்க, மேலே ஏறி பார்க்கலாம். ஓகேவா, நல்லாயிருக்கும். சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் உள்ளே ஏற போகிறேன். ஸோ சீட்லாம் இங்கே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெடியாக இருக்கோம், உட்காந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேலே போக போகிறோம். சில பேருக்கு அந்த பெல்ட்டெல்லாம் சரியாக இருக்கா இல்லையான்னு சேஃப்டி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்க, தண்ணி வச்சுக்கலாம், சாப்பாடெலாம் நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். மேலே அந்தரத்தில் சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்கள்ல. அந்தரத்தில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அந்தரத்தில் போயிட்டுருக்கோம், மெதுவாக ஏறுது பாருங்களேன். அப்பா, ஸ்பேஸ் ஷிப்பில் போகிற மாதிரியே இருக்குங்க அந்த ஃபீலு. கீழே பாருங்களேன், இங்கே பாருங்களேன், ஸ்பேஸ் ஷிப்பில் போகிற ஃபீல் இருக்குது. கீழே பாருங்கள் எவ்வளோ மேலே போயிட்டோம் நான் அதுக்குள்ளே. நல்லா இருக்குது, எல்லோரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ அந்தரத்தில் போய்கிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்களா. ஹாய் பாருங்க, அந்தரத்தில் போய்கிட்டு அம்மா காற்று அடிக்குது இவ்வளோ வேகமா. அங்கே பாருங்க, பின்னால் பாருங்க, பின்னால் அந்தரத்தில் இருக்க பாருங்க. பயமாக இருந்தால், அப்படி உங்களுக்கு பயமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கீழே பார்க்க வேணாம். கீழே பார்த்தீங்கன்னா சில பேர் காயாட்டாக இருக்கும், பயப்படுவாங்க. ஸோ பயப்பட வேணாம். ரைட், எப்போ அதுக்குள்ளே எவ்வளோ any berapa feet tinggi ya? 35. 13 tiket. Oh, 13-14 மாடி உயரத்தில் இது இருக்குங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் அங்கே வாட்டர்பார்க் வரப்போகுதுங்க. வாட்டர்பார்க் செஞ்சுட்டு இருக்காங்க. On the slides dah ada, kita cover yang just for a while. On the slides kita import dari Canada and Turkey. Okay, so that one kita punya second. And then that one our first phase of property we name it process. It's a double story. அந்தரத்தில் சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கமுடா டிஸ்கவரி பார்க்க வாங்க, என்ஜாய் பண்ணலாம். உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த இடம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் இருக்குது, அப்புறம் இன்னும் கம்மிங் சூன் வந்துட்டு டீம் பார்க் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெடி பண்ணிட்டாங்கன்னா இன்னும் ஜோக்காக இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஓகே கைஸ், ஒரு நல்ல டைமிங் என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் இந்த இடத்துக்கு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க, வந்து கொஞ்ச நேரம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ நாள் வீட்டிலே இருந்து நம்மளுக்கு போரிங்காக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டெங்கேலில் இருக்குது. ஓகே, பாய். இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த வீடியோ ஆஃப் பண்ணுறது முன்னுக்கு யார் இன்னும் ஏகே தமிழ் மலேசியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப்னு பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிடுங்க. அது ஃப்ரீ தாங்க, ஃப்ரீ. பாய்.